அந்த சன்செட் ஆகிற ஒரு வியூ பாயிண்ட் பார்க்கலாம். நீங்கள் ரொம்ப செம்மையாக இருக்குது. ட்ரிப்பு வந்து ஃபாரஸ்ட் இது, ஹெவியான ஃபாரஸ்ட்டு. இதை வந்து சிறுத்தை, யானை, மாடு இதை வந்து ரொம்ப அதிகமாக பார்க்க முடியும். ஸோ நம்ம கூட இன்றைக்கி யாருன்னா மிஸ்டர் மேனிக் முஸ்தஃபா, அவர் தான் கூட இன்றைக்கி ட்ரிப்பு கூட்டு வந்தார், அடுக்க கூட்டு வந்தார், வாழா காணிக்கிறேன்னு ஃபுல் சப்போர்ட் பண்ணார். செம்ம ஒரு என்ஜாய்மெண்ட் ட்ரிப்பு. ஏறி வரும் வீடு இருக்குல்ல, இப்போ இறங்கி போகிறத சும்மா லைவாக காணிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னா செம்ம பிளேஸ். லொக்கேஷனுக்குள்ளே போவாங்க.
மலையில் நம்பி வாழ்கிறவங்க இங்கே இருக்காங்க நிறைய பேர். ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு லொக்கேஷன் நிற்கிறோம். இங்கே ஒரு வாத்தியார் தோட்டம் சொல்லி ஒரு மரம் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா அது ஒரு வாத்தியார் தோட்டம்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதனால் பார்த்து தெரியும் வாத்தியார் தோட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதாவது கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தான் அந்த வாத்தியார் தோட்டம் இப்படிலாம் எழுதியிருக்காங்களா. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா பரம்பரை அந்த சொத்தை அப்படியே கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க, அதை பராமரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ சொல்லப்போனால் ஸோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுமாதிரி சக்கை சீசன்லாம் நம்ம ஊரில் முடிஞ்சு நமக்கு இங்கே சக்கை அவைலபிளாக இருக்குது. சக்கை ஒரு மரம் ஃபுல்லாக சக்கையாக தான் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த சக்கை நிறையா இருக்குது. அதே மாதிரி அப்படியே ஒரு லெஃப்ட் சைடில் ஒரு கார்னர் எடுத்தீங்கன்னா அந்த சன்செட் ஆகிற ஒரு வியூ பாயிண்ட் பார்க்கலாம். நீங்கள் ரொம்ப செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா. மரத்தெல்லாம் பார்த்தா அவ்வளோ ஃப்ளேவராக அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பார்க்கவே நல்லா ஒரு எனர்ஜி கொடுக்குற மாதிரி இருக்குது. இந்த ரோடும் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஃபுல்லாக எண்டு வர, அதாவது நீங்கள் ஸ்டார்டிங் பெரியகுளத்துன்னு தொடங்கும் போதுலேருந்து அங்கே கொடைக்கானல் வரைக்கும் உங்களுக்கு ஃபுல் க்ரீன் வெளிக்குள்ளே போவீங்க. செம்ம ஒரு ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து மாங்காய் வந்துட்டு பெரியகுளத்துக்கு கொண்டு போகிறாங்க. ஸோ பெரியகுளம்ல டோட்டல் தமிழ்நாடுக்கு சப்ளை பண்ணுறாங்க. ஸோ அவ்வளோ மாங்காய் இங்கே வந்து கல்டிவேஷன் ஆகுது. அதே மாதிரி சொல்லப்போனால் இங்கே காப்பி குருமிளகு நம்ம கேரளாவில் இருக்கிற மாதிரி காப்பி குருமிளகு ஏலக்காய் அந்த மாதிரிக்குள்ள கல்டிவேஷன் கூட இங்கே இருக்குது. ஸோ வந்து அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இடம். அந்த பார்த்தீங்கன்னா தெரியும் மரம் அடிவாரத்துக்கு நிற்கிறோம் நம்ம இன்னும். ஆனால் சரி சூப்பராக இந்த இடத்துல வந்துட்டு வந்ததுலே வேஸ்ட் இல்லாமல் ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப அருமையாகவும் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல ரொம்ப க்ளீனாக வச்சுருக்காங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு இது ஒருத்தர் 3 செக் போஸ்ட் தாண்டி தான் உள்ளே வர முடியும். ஸோ நம்ம வந்து பெர்மிஷன் கேட்டோம். ஸோ வந்து அப்போ கொடுக்கல. ஸோ நம்ம கொஞ்சம் டீப்பாக கேட்டனால நம்ம முஸ்தபா வந்துட்டு தெரிஞ்சவங்கக்கிட்ட ஃபோன் போட்டு தான் நம்ம உள்ளே வர வச்சாங்க. ஸோ அப்போதே உள்ளே வந்தோம். ஸோ உள்ளே வந்தால் ஃபேக்ட்ரி சொன்னால் ரொம்ப அமேசிங்காக ரொம்ப க்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த இடம்லாம் வந்து லைஃப் லாங்கில் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பார்க்குறது என்னோட ஒரு ஒப்பீனியன். ஸோ வந்துட்டு நம்ம தேனியிலே பிறந்த வந்துட்டு ஸோ இந்த மாதிரி இடத்த விசிட் பண்ணலன்னா ரொம்ப மோசம். அதே மாதிரி சரி நம்ம ஊருக்கிட்டே நிறையா பார்க்க வேண்டிய நிறைய இடங்கள் இருக்குது. ஸோ உங்கள் ஊரில் என்னென்ன இடங்கள் இருக்கோ அது ஃபுல்லாக இந்த கமெண்டில் போடுங்க. நான் வந்து முடிஞ்சால் நான் வந்து விசிட் பண்ணுறேன். அதே மாதிரி ரொம்ப ஃபேக்டரியில் சொன்னால் ரொம்ப ஏதாவது லைஃப்பை வந்து ஒன்ஸ் மோர் தான். அதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி எனர்ஜியாக ரொம்ப ட்ராவல் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ வந்து எல்லார்ட்டையும் நான் அதே சொல்லுவேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெரியும் நினைக்கிறேன். ஃபுல்லாக க்ரீனாக பச்சைன்னு அப்படியே இது இருக்குது. இந்த இடத்துல ஒரு அழகாக கல்டிவேஷன் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே ஒரு ஃபேமிலி வேறு இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு மேலே தான் அந்த கல்டிவேஷன் நடந்துக்கிட்டு இருக்கேன். என்ன செடிலாம் தெரியல. ஸோ பார்த்தீங்கன்னா சூப்பராக அது வாட்டர் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள் தெரியும் நினைக்கிறேன். இந்த வீடே மறைச்சி ஒரு கல்டிவேஷன் போட்டுட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கேருந்து குரங்கணி மலைலாம் கிட்டத்தட்ட இருக்குன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப ஒரு அது இதெல்லாம் வந்து செம்ம ஒரு அவங்க லைஃப்லேயே செம்ம